விஷனதி இல்லையே உனக்கு முகவரி. ஊழியரின் பிரஸ்தாபத்தை உலகம் பார்க்கும், ஊழியரின் உண்மையோ கர்த்தர் பார்க்கின்றார். தியோடர் பிசா சிலுவையின் நிழல். தியோடர் பிசா 1519 ஆண்டு 6 மாதம் 24 சுவிட்சர்லாந்தில் பிறந்தார். எருசலேம் நகரில் பரிசுத்த கல்லறையில் கோவில் என்று ஒரு ஸ்தலம் இருக்கின்றது. ரோமர் சபையர் இதுவே கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட இடம் என்று கருதுகிறார்கள். இதில் ஒரு மரச் சிலுவை உள்ளது. இது கிறிஸ்து சுமந்த சிலுவை என்றும் கூறப்படுகின்றது. ஒரு பெரிய சக்கரவர்த்தி இச்சிலுவையின் ஒரு சிறு துண்டை தன் சிலைக்குள் வைத்து அமைக்கும்படி கட்டளையிட்டான். ஏனெனில் தனக்கு எந்த ஆபத்தும் வராது என்று அவன் எண்ணினான். இன்று அநேகர் தங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தது என்றாலோ அல்லது துன்பம் பெறும் என்று பாய்ந்தாலோ தங்கள் உடலின் மேல் உடனே சிலுவை அடையாளத்தை வரைகின்றார்கள். சிலுவையின் அடையாளமிட்டு பிசாசுகளையும் ஓட்டுகிறார்கள். சிலுவையை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதங்களில் பயன்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் சிலுவையை பற்றிய செய்தியை அறியாமல் இன்னும் மக்கள் காணப்படுகின்றனர். உண்மையான சிலுவையின் செய்தியை அவர்களுக்கு அறிவிப்பவர்கள் யார்? 16ஆம் நூற்றாண்டில் புரட்டு உபதேசங்கள் எங்கும் மலிந்து கிடந்தன. மக்கள் அறிவினத்தால் எங்கும் அங்கும் சிதறடிக்கப்பட்டன. உண்மை கிறிஸ்தவர்களுக்கோ உபத்திரவங்கள் மலை போல் குவிந்தன. பல சீர்திருத்தவாதிகள் எழும்பி மக்களுக்கு வழிகாட்டி தேசத்தை சீர்படுத்தினர். சிலுவையின் செய்தியை சிறப்பான முறையில் அறிவிக்க பிறந்தார் பிசா ஒரு வழக்கறிஞர். சிறந்த கவிதைகளை எழுதும் தன்மையுடையவர். மார்ட்டின் லூதரை போன்று வேதாகமத்தை மொழிபெயர்ப்பதில் சிறந்தவர். கல்வினின் கருத்துக்களை பின்பற்றியவர். ஜேம்ஸ் அரசர் வெளியிட்ட வேதாகமத்தை மொழிபெயர்த்ததில் இவருக்கும் பங்குண்டு. திருமணமாகாதவர் திருமணம் ஆனவர் எனினும் குழந்தைகள் இல்லாதவர். சுவிட்சர்லாந்தில் சீர்திருத்தத்தை பரவ செய்ததில் மிக முக்கிய பங்கு வகித்தவர். புரட்டு உபதேசங்கள் போதனைகள் புதைந்தன. சிலுவையின் போதனைகள் மலர்ந்தன. அன்பரே, புரட்டு உபதேசங்களை குழி தோண்டி புதைத்து விட்டீர்களா? உலகில் எவ்வளவான உண்மையற்ற உபதேசங்கள் காணப்படுவது, அதற்கு எதிராக நீங்கள் குரல் கொடுத்தீர்களா? ஊழியரின் பிரஸ்தாபத்தை உலகம் பார்க்கும், ஊழியரின் உண்மையோ கர்த்தர் பார்க்கின்றார். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, வேதத்தின் நற்செய்தியை தெளிவுபட மக்களுக்கு அறிவிக்க, மக்களின் அறியாமையை அகற்ற எனக்கு கற்றுத்தாருங்க. உன்னை ஞானத்தை தந்து என்னை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். இல்லையே உனக்கு முகவரி.